The Bird King story. The jungle has trees and plants. Jungle na என்னமா? காடு. Jungle na என்ன? Okay, காட்டுல யாரெல்லாம் இருப்பா? Animals and birds. Okay. It has animals and birds. Who is the king of the animal? யார் animalsக்குலாம் கிங்கா இருப்பா? யாருக்கு தெரியுமா? Very good. Who is the king of the animal? Lion. Lion is the king of all the animals. Okay. But the birds have no king. என்ன? ஆனா பறவைக்கு யாராவது ராஜா இருக்காங்களா? இல்ல. The birds say we want king. We want king. These are the birds. The birdsலாம் என்ன சொல்லுது? We want king. We want king. Okay. The peacock says, peacock உடனே என்ன சொல்லுதுன்னா, peacock says a king looks good. king எப்படி இருப்பாங்க? அழகா இருப்பாங்க. peacock அழகா இருக்கா? Yes. I have beautiful feathers. I have a lovely tail. I can be a king. ஸோ என்ன பண்ணுறாங்க? அனிமல்ஸ்க்கு கிங் இருக்க மாதிரி பேர்ட்ஸ்க்கும் ஒரு கிங்கை வந்து அவங்க சூஸ் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அப்போ பீகாக் என்ன சொல்லுது? ஐ ஹாவ் பியூட்டிஃபுல் ஃபெதர்ஸ். பீகாக் என்ன இருக்கு? ஐ ஹாவ் பியூட்டிஃபுல் ஃபெதர்ஸ் அண்ட் அ லவ்லி டெய்ல். ஸோ ஐ கேன் பி எ கிங். நான் வந்து அப்போனா ராஜாவாக இருக்கேன்னு யார் சொல்கிறா? பீகாக். யார் சொல்கிறா? நெக்ஸ்ட் உடனே அதுக்கு என்ன சொல்லுது? Who is this? Crow. The crow says, a king is very clever. I am clever. I can do many things. I must be king. Crow is saying what? Crow எப்படி இருக்குமா? பயங்கர கிளவராக இருக்குமா. கிளவர்னா என்ன அர்த்தம்? புத்திசாலி. கிளவர்னா என்ன? புத்திசாலி. ஆர் யூ ஆல் கிளவர்? நீங்களாம் புத்திசாலி தானே? ஓகே. அந்த க்ரோ என்ன சொல்லுது? ஐ எம் வெரி கிளவர், ஸோ ஐ மஸ்ட் பி கிங். நான் தான் என்னது? ரொம்ப அறிவாளி, அதனால நான் தான் ராஜாவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க? பேர்ட்ஸ்குள்ளேயே சண்டை வருது. பீகாக் என்ன சொல்லுது? ஐ ஹாவ் பியூட்டிஃபுல் ஃபெதர்ஸ் சொல்லுது. க்ரோ வந்து என்ன சொல்லுது? ஐ எம் வெரி கிளவர் அப்படின்னு சொல்லுது. நெக்ஸ்ட், ஹூ இஸ் திஸ்? வெரி குட். இட் இஸ் அன் owl, ரைட்? owl என்ன சொல்லுது? த owl says a king is wise. I am wise. I can see at night. I will be king. அவள் என்ன சொல்லுது? A king is wise. Wiseனா என்ன? ஒரு நேர்மையாக நியாயமாக இருப்பாங்கல்ல, அவங்கள தான் என்ன சொல்லுவோம்? வாய்ஸ். வாய்ஸ். அது இல்லாமல் நைட்டில் என்னால் பார்க்கவும் முடியும். நான் நைட்லேயும் என்ன பண்ணுவேன்? காட்டை பார்த்துப்பேன். ஸோ ஐ வில் பி எ கிங் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா? அவள். நெக்ஸ்ட், மைனா. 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 மைனா says the birds have a race. All birds can fly. இந்த மாதிரி நம்ம ஒருத்தராக சொல்லி என்ன பண்ண வேணாம்? சண்டை போட வேணாம். பெட்டர் we will have an race. ரேஸ்னா என்ன? வெரி குட். ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாம். இதுங்க ஓட முடியுமா பறவைகள்? பேர்ட்ஸ் ஓடுமா? பேர்ட்ஸ் கேன் ஃப்ளை, ரைட்? அப்போ என்ன பண்ணுவாங்க? அவங்க ஃப்ளையிங் போட்டி வச்சுக்கிறாங்க. ஓகேவா? ஆல் பேர்ட் கேன் ஃப்ளை. The bird king must fly the highest. இந்த பேர்ட்ஸில் யார் ரொம்ப ஹையஸ்ட்டாக பறக்கிறாங்களோ என்ன பண்ணலாம்? அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா? மைனா. மைனா says the birds have a race. All birds can fly. The bird king must fly the highest. The bird who can fly far in the sky will be the king. For that, eagle. Who is this? Eagle. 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 Eagle says, that is a good idea. I can fly very high. Nobody can fly so high. உடனே ஈகிள் என்ன சொல்லுது? எது ரொம்ப உயரமாக பறக்கும்? ஈகிள் தானே பறக்கும். இது குட் ஐடியாவாக இருக்கு. ஸோ என்ன பண்ணலாம்? எல்லோரும் சேர்ந்து ரேஸ் வச்சுக்கலாம். ஸோ நான் தான் என்ன பண்ணுவேன்? ஹையஸ்ட்டாக பறப்பேன் அப்படின்னு சொல்லுது. பார்க்கலாமா? யார் ஹையஸ்ட்டாக பறக்கிறான்னு பார்க்கலாமா? Now you are going to act like a birds. நான் வந்து ஒரு 5 மெம்பர்ஸ்க்கு பேர்ட்ஸ் இது கொடுப்பேன். இதில் யார் ஹையஸ்ட்டாக பறக்கிறீங்களோ அவங்க தான் என்னது? இந்த பேர்ட்ஸோட கிங். ஆர் யூ ரெடி? The race begins. All the birds are going to fly. All the birds
fly high into the sky. It's flying. The eagle. The eagle flies the highest and wins the race. Who wins the race? Who is flying high? யார் ரொம்ப ஹைட்ல பறக்கறாமா? Say. Okay, very good. Now the eagle is the king of the birds. இந்த ரேஸ்ல யார் ஜெயிக்கறாங்களோ அவங்க தான king. Now who is the king of the birds? All of you give them a big hand. எல்லாம் clap பண்ணுங்க ஈகிள்க்கு. Children, did you like this story?